நக்கீரன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். தொடர்ந்து மழை பெஞ்சாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, இல்லை வெயில் அடித்தாலும் சரி, எதானாலும் இயற்கை சீற்றங்களுக்கோ இல்லை பேரிடர்களுக்கோ முதல்ல பாதிக்கப்படுகிறது சாலையோரம் இருக்கக்கூடிய மக்களும் இந்த பாலத்திற்கு கீழ் வாழக்கூடிய மக்களும் தான். அரசின் கண்களுக்கோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய பொது சமூகத்தின் கண்களுக்கோ படாமல் தினந்தோறும் இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மக்கள் என்றால் இந்த சாலையோர மக்கள் தான். அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள், அவள் தினந்தோறும் எந்தெந்த கஷ்டங்களை படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பொதுவாக என்னென்ன வேலைக்கு போவீங்க இங்கேருந்து? நாங்கள் என்ன வேலைக்கு போனால் சாட்டை அடிக்க போகிறோம். சாட்டை தொழில் தான் எங்களுக்கு. பிள்ளைங்களை அழைச்சிட்டு போவோம், சாட்டை அடிக்க போவோம். ஏதோ ஒரு 10 காசு கழிச்சுன்னா எடுத்து வந்து சமையல் பண்ணி கூலி செய்ய போவோம். வீட்டு வேலைக்கு போவோம். இந்த கட்டாடத்து வேலை இருந்தால் கட்டாடத்து வேலைக்கு போவோம். அதுவும் கொடுக்க மாட்டாங்கிறாங்க. ஆதரட்டை கேட்குறாங்க, ஓட்டு ஐடி கேட்குறாங்க, எல்லாமே கேட்குறாங்க. வேலையும் இருக்காமல் மழையால் ரொம்ப கஷ்டமாக பார்க்குறோம். நீங்கள் இந்த வேலைக்கு போயிட்டீங்கன்னா இந்த குழந்தைங்களாம் யார் பார்த்து? எல்லாம் இங்கே தான் விளாடுங்க, இப்படி தான் விளாண்டுக்கிட்டு கிடக்குங்க. நாங்கள் வர வரைக்கும் இப்படி தான் விளாண்டுக்கிட்டு யாரும் சோறு கொடுத்தா சாப்பிடுங்க. அவங்களுக்கு எதுவும் பயம்லாம் இல்லை? பயம்லாம் என் பிள்ளைங்களாம் எதுவுமே பயம்லாம் அது இருப்பாங்களா? அவங்களாம் பாதுகாப்பாக இருப்பாங்கண்ணே. இருக்காங்க இங்கே வந்து எல்லாருமே. நாங்கள் போயிட மாட்டோம், பாதி பேர் இங்கே தான் இருப்பாங்க. நாங்கள் எல்லாருமே எல்லா பிள்ளைங்களும் அழைச்சிட்டு நாங்கள் போக மாட்டோம். 3 பேர் 4 பேர் தொழிலுக்கு போவோம், மற்ற பேர் பிள்ளைங்களாம் பார்த்துக்குவாங்க. நம்மலாம் சாட்டை அடிக்கிற வேலைக்கு போவோம் சார். போகிறோம். நம்ம ஊர் வந்து அலமாதிலேருந்து அங்கே பொழப்பு வருமானம் கம்மியாக இருக்குது. வருமானம் கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வந்து தங்கி 4 ஊர் சுற்றுறதுக்கு சிக்குமுடி வியாபாரத்துக்கு போகிறோம். இப்போ சாட்டை அடிக்கிற தொழிலனா அது பாதி பேர் விட்டுருக்காங்க, பாதி பேர் அந்த தொழிலே இருக்காங்க. அதில் வந்து நம்ம வண்டி அது மாதிரி பண்ணிக்குவோம். அது மாதிரி பண்ணுறதுனால இந்த மழைக்கோசரம் எங்கேயுமே போகாமல் அங்கேருந்து வந்து தண்ணி கிண்ணி வந்ததுனால சாப்பிட்றதுக்கு சாப்பாடுக்கு கையில் காசு இல்லாமல் இங்கே வந்து தங்கி பொழப்பு நடத்துகிறோம். ரொம்ப பல வருஷமாக இருக்கிறோம் இங்கே. ஃபஸ்ட்டு வீடு கட்டாது முன்னாடி வீடு கட்டி அங்கேயே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பொழப்புக்கிறத வந்தோம் நாங்கள். அதனால தான் மழையில் எங்கேயும் போகாமல் செய்யாமல் இங்கேயே இருந்தோம். இந்த பொழப்பில்லை, ஒன்றும் இல்லை. இந்த மழையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து என்ன மாதிரியான வேலைக்கெலாம் நீங்கள் போகிறீங்க? எங்கேருந்து வந்தீங்க? இங்கே எவ்வளோ நாளாக இருக்கீங்க? நான் இந்த பிரிட்ஜு கட்டாத முன்னாடி நாங்கள் இருக்கிறோம். 100 வருஷம் இருக்கோம். எங்கள் அப்பா அம்மா தாத்தா காலத்தில் அவங்க தாத்தா காலத்தில் இருக்கும். இந்த பிரிட்ஜாண்டு நாங்கள் இருக்கிறோம். 100 வருஷம் ஆயிடுச்சு மினிமம் இந்த பிரிட்ஜு கட்டி. அந்த காலத்தில் நாங்கள் இருக்கோம். இப்போ தான் பிரிட்ஜு கட்டினாங்க. இந்த பிரிட்ஜு கட்டி கூட 100 வருஷம் ஆயிடுச்சு. அங்கே இருக்கும். நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம். இந்த இடத்துக்கு தவிர எங்களுக்கு எந்த இடத்துல கூட போக மாட்டோம். ஒரு திருவிழா வந்தால் தான் நாங்கள் திருவிழாக்கு வியாபாரத்துக்கு போவோம். இல்லைன்னா அங்கே தான் கடுப்போம். இல்லை ஒரு இரும்புக்கு பொறுக்கிற மாதிரி போனால் தான் இங்கே போவோம். இந்த மலையில் எங்கே கூட போக முடியல. எங்கனால யாராச்சும் சாப்பாடு தண்ணி எடுத்து வந்து கொடுத்தா தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். கடையில் வாங்கி சாப்பிட்றது கூட எங்கள் கையில் அந்த நேரத்தில் காசு இருக்காது. உங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ன வேலைக்கு போவாங்க? பிசர் பொறுக்கிறதுக்கு, யானை மரத்துக்கு பிசர் பொறுக்கிறதுக்கு, அந்த பிசருக்கு பர் பொறுக்கிறதுக்கு ஜெயிச்சு அதை ஒரு மூட்டை கட்டி அது போடணும். மழை காலத்தில் இங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது உங்களுக்கு? சாரல் அடிக்கும். நாங்கள்லாம் பொறுக்கிட்டு வண்டி இங்கே உட்காருவோம். நாங்கள் டாக்டரே ஒரு மனசுக்கு தேவைப்படுவோம். நான் இந்த பிரிட்ஜா இந்த தெளிப்பம் செஞ்சில் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம், ரொம்ப வருஷமாக இருக்கிறோம். எங்கள் தாத்தா பாட்டிங்கெல்லாம் எப்படின்னா ஒரு 80-100 வருஷமாக இங்கே இந்த ஊரில் இருந்தாங்க. இப்போ வந்து எங்கள் அப்பா அம்மா எல்லாம் கூட இருந்தாங்க. இப்போ நாங்களும் இந்த ஊரில் தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்குன்னு யாருமே கவனித்து பார்க்கல இந்த பிரிட்ஜு கீழே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் நாங்கள் வந்து இந்த தண்ணியிலே வந்தாலும் வெயில் வீழ்ந்தாலும் நாங்கள் இந்த பிரிட்ஜிலே இருந்து சாப்பிட்றோம். குழந்தைய குட்டிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பிரிட்ஜு கீழே இருக்கிறோம். எப்படி தூங்குறதுக்கு வசதி இல்லை. இங்கே ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது, இங்கே குளிக்கிற வசதி கிடையாது, இங்கே உட்கார்றதுக்கு வசதி கிடையாது. எப்படின்னு பார்த்தா இந்த பிரிட்ஜு கீழே தான் விழுந்து வாழணும். ஆனால் இருந்தாலும் நாங்கள் அந்த தண்ணி மழை வந்தாலும் இந்த பிரிட்ஜு கீழே எடுத்து வந்து போடுற சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றோம். இல்லைன்னா நாங்கள் ஆக்கி சாப்பிடுவோம். அப்படி ஆக்கி சாப்பிட்றதுக்கும் நாங்கள் சம்பரிக்கிறதுக்கு தான் போகணும். இந்த இரும்பு பொறுக்க போகணும், பர்ரால பொறுக்கிறதுக்கு போகணும், பிசர் பொறுக்கிட்டு வரணும். அது போட்டு தான் நாங்கள் சாப்பிடணும். இப்போது இந்த மழையில் வந்து அதெல்லாம் நெஞ்சு அது பொறுக்க முடியாது, அப்படியே கச்சாக இருக்கும். அதனால் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வசதி கிடையாது. அது போட்டதா எங்களுக்கு ஒரு 2 ரூபா வரும் சாப்பிட்றதுக்கு. அம்மா, நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக இந்த பாலத்துக்கு கீழே இருக்கீங்கம்மா?
40 லட்சம் ஜாஸ்தி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து வருஷம் வருஷம் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது? இங்கே இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வருது? அதெல்லாம் வருது, என்ன பிரச்சனை வருது? என்ன கொடுக்குறதுன்னு தான் கொடுக்குறாங்க, கொடுக்காதுன்னு கொடுக்க மாட்டாங்க. இருக்கிறேன் ஒரு 1000 பேருக்கு மேலே இருக்கிறேன் இங்கே. இப்போ இந்த பெண்களுக்கெல்லாம் எவ்வளோ இது பாதுகாப்பு இருக்கா இந்த இடத்துல? தராங்கய்யா, சாப்பாடு போடுறாங்க, பெட்ஷீட்டு கொடுத்தாங்க, அதான் கொடுத்தாங்க, புடவை கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, 5 கிலோ அரிசி கொடுத்தாங்க பள்ளிக்கூடத்துலேயே. சாப்பாடு தினந்தோறும் சாப்பாடு போடுறாங்க, சாங்கி சாப்பிட்டு நாங்கள் இருக்கிறோம். இந்த பாலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து எப்படிமா இருக்குது? என்ன செய்யறதுக்கு? அதான் வருஷம் ஒரு முறை வந்து நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோம். என்ன செய்யறது? தண்ணி மேலே வந்து தண்ணி வந்துடுது, ஏரிங்க தண்ணிலாம் வந்து ரம்பிடுது வீட்டுங்களை. வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் வந்து தங்கியிருக்கிறோம். ஒரு மாதம் கூட ஆகிடும் அங்கே வீட்டுக்கு போகிறதுக்கு தண்ணி வடியை. அது போல் இருக்கிறோம். என்ன செய்வாங்க தெரியல. கவர்மெண்ட்டில் பார்க்குறாங்க, போகிறாங்க, எடுக்கிறேன்றாங்க, ஒன்றுமே தெரியல. என்ன செய்வாங்கன்னு ஒன்றும் தெரியல சார்.